பகதூர் ஷா இந்த தேசத்தினுடைய சுதந்திரத்தினுடைய ஆரம்ப முகலாயருடைய கடைசி மன்னரும் ஆரம்ப சுதந்திர போராட்ட வீரர் பகதூர் ஷா அவர் சிறைச்சாலையிலே இருக்கும் பொழுது காலை உணவாக ஒரு தட்டிலே மூடப்பட்ட ஒரு தட்டு வருகிறது. அந்த தட்டை திறந்து பார்த்தால் தன்னுடைய 3 மகனுடைய தலைகளும் வெட்டப்பட்டு அந்த தட்டிலே வைக்கப்படுகிறது. ஆனாலும் கண்ணீர் சிந்தவில்லை. ஆங்கிலேயன் கேட்டான், பகதூர், உன்னுடைய 3 மகன்கள் ஆப்கா 3 बेटा भी वो मुंडी खोद करके आपकी पास रखेगा, உனக்கு இரக்கம் வரலையா, உனக்கு அழுக வரலையா அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொன்ன வார்த்தை, தேசத்திற்காக அழுத இந்த கண் என் பிள்ளைகளுடைய பாசத்திற்காக அழாது என்று சொன்னார். அப்படிப்பட்ட தேசத்திற்காக தன்னுடைய பிள்ளைகளை, தன்னுடைய மனைவி மக்களை, தன்னுடைய சொத்து சுகங்களை இழந்து இருக்கப்பட்ட இந்த சமூகத்திற்கு இன்னைக்கு தேச விரோதிகளால் வைக்கப்பட்ட பெயர்தான் தீவிரவாதி. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்